அண்ணே சொல்பா. வந்த வேலை முடிஞ்சு ரொம்ப மன நிறைவா இருக்கு. எனக்கும் சந்தோஷமா இருக்குதுப்பா. அப்படியே பக்கத்துல ஏதாவது தங்கச்சி மாப்பிள்ளையும் இருக்கிறாங்க, அவங்களையும் ஒரு எட்டு பார்த்துட்டு போயிடுவோமே. நானே சொல்லலாம் நினைச்சப்பா, நீயே சொல்லிட்ட. எடுப்பா வண்டிய. சரிண்ணே. தங்கச்சி, தங்கச்சிமா. மாப்பிள்ள மாப்பிள்ள. அண்ணே வாங்க அண்ணே, எப்படி இருக்கீங்க? அண்ணில நல்லா இருக்காங்களா? எல்லாம் நல்லா இருக்காங்கம்மா. நீங்க எப்படிமா இருக்கிறீங்க? மாப்பிள்ள எப்படி இருக்காரு? பசங்க எப்படி இருக்காங்க? அது ஒண்ணும் இல்லடா, இந்த இடத்துல ஒரு பிளாட் ஒன்று நல்ல விலைக்கு வந்துச்சு, நல்லபடியா முடிச்சிட்டோம், மனசு திருப்தியா இருந்துச்சு. அப்படியே உன்னையும் மாப்பிள்ளையும் ஒரு எட்டு பார்த்துட்டு பசங்களையும் பார்த்துட்டு போலான்னு வந்தேன்டா. அண்ணே வந்தது வந்துட்டீங்க, சாப்பிட்டு தான் போகணும். வேண்டாம், நான் விடவ போறேன், இருந்து சாப்பிட்டே போகணும். இந்தாங்கண்ணே சாப்பிடுங்க. என்னமா சாப்பாடு இது? உப்பு இல்ல, உரப்பு இல்ல, காரம் இல்ல, ஒண்ணுமே இல்ல. இந்த சாப்பாட்டை உங்க புருஷன் எப்படிமா சாப்பிடுறாரு? இதை நீங்க என் புருஷன் கிட்ட தான் கேட்கணும். ஏன்? ஏன்னா சமைக்கிறது என் புருஷன் தான். Tak tin tin ta ta tak tin tin ta